ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ப்ரெஸ் கிச்சன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது என்னென்னா ரவா ரோஸ்ட்டு. வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம். இப்போ ரவை 1/4 கிலோ எடுத்துருக்குது. அரிசி மாவு 1 கப் எடுத்துருக்குறோம். அரிசி மாவு 1 கப்பு, மைதா மாவு ஒரு 2-3 ஸ்பூனு, உப்பு தேவையான அளவு, பெருங்காயப்பொடி 1 ஸ்பூனு, பச்சை மிளகாயும் இஞ்சியும் நல்லா பொடி பண்ணி வச்சுருக்குது. அது குருமிளகும் ஜீரகமும் அதை பொடிச்சு வச்சுருக்கிறோம். அப்புறம் கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை இதெல்லாம் பொடி பொடியாக அறுத்து வச்சுருக்குது. வெங்காயம், சர்க்கரை 2 ஸ்பூனு, வெங்காயம் 2-3 வெங்காயம் பொடியாக அறுத்து வச்சுருக்குது. அரிசி மாவு போடலாம். மைதா மாவும் அரிசி மாவுமே போட்டு நல்லா கலந்துக்கலாம். அரிசி மாவு மைதா மாவு 2ஐயும் போட்டு நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்துக்கலாம். சர்க்கரை 2 ஸ்பூனு, பெருங்காயப்பொடி 1 ஸ்பூனு, இஞ்சி பச்சை மிளகாயும் பொடி பண்ணி வச்சது அதையும் போடலாம். குருமிளகு ஜீரகத்தையுமே பொடியை தட்டி வச்சுக்குது அதையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா 3மே பொடி பொடி அறுத்தது அதையும் உள்ள போட்டுக்கலாம். நல்லா கலந்துட்டுக்கலாம். வெங்காயத்தையும் போட்டு நல்லா கலந்துட்டுக்கலாம். ரொம்ப பொடி பொடியாக அறுத்து போடணும் வெங்காயம், இல்லாட்டி தோசை ஊற்றும் போது அவ்வளோக்கா வராது. உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலந்துக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா கலக்கலாம். கட்டிக்கலாம் கலக்கணும் தண்ணி ஊற்றி. தண்ணி ஊற்றா அது இஞ்சிக்கு, அதனால் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கலந்துக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றணும் பாருங்கள். இந்த அளவு தண்ணி ஊற்றி தோசைக்கல்லில் ஊற்றலாம். பாருங்கள் எப்படி வருதுன்னு. இந்த மாதிரி ஊற்றுனீங்கன்னா நல்லா மொறுமொறுன்னு இருக்குது. அப்புறம் ரவை சாப்பிடாதவங்களுமே இதெல்லாம் சாப்பிடுவாங்க. ஏன்னா நாம் ரவை சாப்பிட்டு உப்புமா அதெல்லாம் செஞ்சு சாப்பிட்டு போர் அடிச்சிருக்கு. அதனால் ஊற்றி ரோஸ்ட்டாக ஊற்றி சாப்பிடலாம். பாருங்கள் எப்படி மொறுமொறுன்னு வரும்னு. திருப்பி வேணுனாலும் போட்டுக்கலாம், இல்லாட்டி மூடி வச்சு சுட்டோம்னா திருப்பி போட தேவையில்லை. நம்ம பிரியம் எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குது. அப்படியே சுற்றி இப்போ எண்ணெய் ஊற்றுறனால ஊற்றலாம், இல்லை நெய் வேணுனாலும் ஊற்றி சுட்டு இப்படி திருப்பி போட்டு எடுத்தோம்னா மொறுமொறுப்பான ரோஸ்ட் ரெடி. நீங்கள் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு எங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு வீடியோ பார்க்கணுன்னா ப்ரெஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.